இனி நம்ம சக்கரை பொங்கல் எப்படி செஞ்சோம்னு பார்க்கலாம். செய்தும் பார்த்தீங்கன்னா ஸ்டவ்ல பார்த்தீங்கன்னா இது மாரி பாத்திரத்த வச்சு நம்ம ஸ்டவ்வ நம்ம ஆன் பண்ணிடுவோம். ஆன் பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா 5 கிளாஸ் தண்ணிய நம்ம பாத்திரத்துல ஊத்துவோம். அது நீங்க இப்ப எந்த கிளாஸ் நீங்க தண்ணி ஊத்துறீங்களோ, அந்த கிளாஸ நீங்க பத்திரமா வச்சுக்கங்க. ஏன்னா அந்த கிளாஸ் நம்ம அளவு வச்சு தான் நம்ம அடுத்தது அரிசியும் சரி, நம்ம போற எல்லாத்தையும் நம்ம கவுண்ட் பண்ண போறோம். ஸோ, இப்போ தண்ணி ஊத்தி பார்த்தீங்கன்னா, தண்ணீய கொதிக்கிற மாரி ஸ்டவ்ல ஹை ஃப்ளேம் வச்சுருங்க. அதுக்கு மேல இதுமாரி பாத்திரத்த வச்சு மூடுருங்க. ஏன் பாத்திரம் வச்சு நம்ம மூடுறோம் பார்த்தீங்கன்னா அப்பதான் தண்ணி சீக்கிரமா கொதிக்கும். இல்லைன்னா டைம் ஆகும். பாருங்க இப்போ தண்ணி ஈஸியா சீக்கிரமா கொதிச்சிடுச்சு. இப்ப நீங்க அத பாத்திரம் வச்சு மூடாம இருந்தீங்கன்னா, தண்ணி கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ, கேஸும் வேஸ்ட் ஆகும் நம்மளுக்கு. டைமும் வேஸ்ட் ஆகும். பாருங்க தண்ணி நல்லா கொதிச்ச உடனே பார்த்தீங்கன்னா பச்சரிசி நம்ம எந்த கிளாஸ் தண்ணி ஊத்தணுமோ, அந்த கிளாஸ் பார்த்தீங்கன்னா, அந்த 1 கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி நம்ம கிளீன் பண்ணி வச்சிருக்கோம். அந்த அரிசிய நம்ம இப்போ அந்த தண்ணீல நம்ம போட்டுருவோம். போட்டு அந்த அரிசி நல்லா குக் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. தண்ணீல போட்ட அரிசி பார்த்தீங்கன்னா அடிக்கடி இது மாரி கரண்டி விட்டு செக் பண்ணிட்டே இருங்க. எவ்வளோ குக் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. அது 50-60% குக் ஆகும் பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து ஒரு 6 ஏலக்காய் இது மாரி எடுத்துருங்க. எடுத்து ஏலக்காய் பார்த்தீங்கன்னா, நல்லா தட்டி நசுக்கிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ஏலக்காய் இதில போட்டுருங்க. ஏன்னா இது குக் ஆக பார்த்தீங்கன்னா, அந்த ஏலக்காயோட ஸ்மெல் நல்லா நல்லா நம்மளுக்கு பொங்கல்ல தெரியும். ஏன் நம்ம ஏலக்காய் போடுறோம்னா, பாதி பேர் ஏலக்காய் பவுடரா போடுவாங்க. சில பேருக்கு ஏலக்காய் பிடிக்காதம்போது கொஞ்சம் கஷ்டமா சாப்பிடுறதுக்கு. இப்ப நம்ம ஏலக்காய் போட்டா என்னன்னா, பிடிக்காதவங்க கூட அந்த ஏலக்காய் மட்டும் தனியா எடுத்து வச்சுட்டு, அந்த பொங்கல சாப்பிடுவாங்க. நம்ம அப்புறம் இந்த பொங்கல் செக் பண்ணி எனக்கு இந்த அரிசி எவ்வளோ வெந்துட்டே இருக்குன்னு செக் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கரெக்ட்டா ஒரு பார்த்தீங்கன்னா 80% அதாவது இந்த பதத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே நம்ம அளந்தோம்ல தண்ணி போடுறதுக்கு, அந்த கிளாஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு 1 1/2 கிளாஸ் நம்ம இந்த மாரி வெல்லத்த அளந்து சின்ன சின்னதா கட் பண்ணி நம்ம அந்த பொங்கல்ல ஆட் பண்ணிடுவோம். அந்த பொங்கல் நீங்க ஆட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சும்மா அந்த பொங்கல ஒரு கலக்கி விடுங்க. ஏன்னா அப்பதான் இந்த வெல்லம் பார்த்தீங்கன்னா அடியில போய் ஸ்டே ஆயிடும். ஸோ, நீங்க கலக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நீங்க நீங்க ஒரு மிக்ஸ் குடுத்தா மாரி இருக்கு அந்த பொங்கலுக்கு. இது மாரி நீங்க நல்லா அந்த பொங்கல ஒரு தடவைக்கு ஒரு 3 தடவ பார்த்தீங்கன்னா, நல்லா கலக்கி விட்டீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம வெள்ள போட்டதுல பார்த்தீங்கன்னா அந்த பொங்கலோட கலர் பார்த்தீங்கன்னா, அது குக் ஆக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் மாறிட்டே வரும். ஸோ, நம்ம எக்ஸாக்ட்டா பார்த்தீங்கன்னா இந்த பதத்துக்கு வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பொங்கல்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம்போது ஒரு 3 ஸ்பூன் இல்ல 2 ஸ்பூன் பார்த்தீங்கன்னா நம்ம நெய்ய ஆட் பண்ணிடுவோம். பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம நெய் ஆட் பண்றோம் நம்ம. ஒரு 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 2 தடவ அந்த பொங்கல கலக்கிட்டு, அந்த பொங்கல நம்ம இறக்கிடலாம். அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா, நம்ம இது மாரி சின்ன பாத்திரத்த எடுத்திருப்போம். இந்த பாத்திரத்துல நம்ம ஒரு 4 ஸ்பூன் நம்ம நெய்ய விட்டு நம்ம முந்திரி, திராட்சை நம்ம வதக்க போறோம். இப்ப பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு 4 ஸ்பூன் நெய்ய நம்ம இந்த பாத்திரத்துல நம்ம விடுறோம் இப்போ. இந்த நெய் பார்த்தீங்கன்னா இது மாரி மெல்ட் ஆன அப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம அதுல முந்திரி நம்ம ஆட் பண்ண போறோம். அந்த முந்திரி நம்ம ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா, நம்ம வதக்கிட்டே இருக்கணும். அந்த முந்திரி பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு மாரி ப்ரவுன் கலர்ல வர வரைக்கும் நம்ம முந்திரி வதக்கணும். இப்ப பார்த்தீங்கன்னா அந்த முந்திரி பார்த்தீங்கன்னா, அந்த ப்ரவுன் கலர்ல மாறிடுச்சு. மாறுனோனே பார்த்தீங்கன்னா, நம்ம இப்ப காஞ்ச திராட்சை நம்ம இதில கொஞ்சம் ஆட் பண்ண போறோம். இப்ப நம்ம காஞ்ச திராட்சை நம்ம போடுறோம் பாருங்க. போட்டு பண்ணணும். அந்த காஞ்ச திராட்சை போட்ட அப்புறம் நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம வதக்கினே இருக்கணும். ஏன்னா காஞ்ச திராட்சை சரி, முந்திரி சரி, ஒரு மாரி ப்ரவுன் கலர் வர வரைக்கும் நம்ம இந்த ப்ராசஸ் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கணும். இப்ப நீங்க பார்த்தீங்கன்னா திராட்சையும் சரி, முந்திரியும் சரி அந்த ப்ரவுன் கலர்ல மாறிடுச்சு. அது நம்ம இப்ப நம்ம ஏற்கனவே நம்ம இறக்கி வச்ச பொங்கல்ல பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையும் போட்டு ஒரு வாட்டி நம்ம ஒரு 3 தடவ மிக்ஸ் பண்ணோம்னா, சர்க்கரை பொங்கல் ரெடி. இந்த பொங்கலுக்கு யாருக்கெல்லாம் சர்க்கரை பொங்கல் செய்யணும்னு ஆசை இருக்கோ, அவங்கலாம் இத ட்ரை பண்ணி, உங்க வீட்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே சர்க்கரை பொங்கல் குடுத்து, ரொம்ப ஹேப்பியா இந்த பொங்கல கொண்டாடுங்க. ஹாய், இப்போ தைப்பொங்கல் வரதுனால நாங்கள் சக்கரை பொங்கல் செஞ்சோம். அது உங்களுக்கு ஃபஸ்ட்டு பண்ணி காமிச்சிட்டோம். இப்போ வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். சக்கரை பொங்கல் அது மாதிரி நல்லா இருக்கு. இது நாங்கள் ட்ரெடிஷ்னலாக பண்ணோம். சக்கரை பொங்கல் நல்லா இருக்கு. இப்போ வர பொங்கலுக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிஜமாலே சூப்பராக இருக்கும். இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கலை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. தேங்க்யூ.